ஸ்கூல் பேக் ஜிப்பு எப்படி நம்ம ரிப்பேர் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கூல் பேக்கு உங்கள் பசங்களோட பையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் இந்த ஜிப்பு வந்து ஒர்க் ஆகாது. நீங்கள் இழுத்தீங்கன்னா கேப்பாக இருக்கும், லாக் ஆகாது. அதுக்கு என்னன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த ரிப்பேர் கடைக்கு எடுத்துன்னு போய் தேவையில்லாமல் செலவு பண்ணுவீங்க. இப்போ நம்மளே இதை எப்படி ரிப்பேர் பண்ணலான்றதை உங்களுக்கு சொல்கிறேன். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் ஜிப்பு. இந்த ஜிப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கொரடாவை எடுத்து இந்த பக்கமும் லேசாக அழுத்துனீங்கன்னாவே இது லாக் ஆகிடும். இதுதான் கொரடா எடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் இந்த ஜிப்பில் இந்த பக்கம் இந்த அழுத்துன்னு பாருங்கள், இந்த பக்கம் லேசாக அழுத்துங்க. அதேமாரி இந்த பக்கம் ரெண்டு பக்கத்துலேயும் இப்படி லேசாக அழுத்துங்க. இப்படி அழுத்தி விட்டுட்டு லேசாக இந்த பக்கத்தில் நீங்கள் லேசாக தேங்காய் எண்ணெயை தடவி விடுங்க. விரலாலேயே தடவி விட்டால் போதும். இது மாதிரி பண்ணிவிட்டு இப்போ இழுங்க. இப்போ லாக் ஆகிடும். அவ்வளோதான். நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற பையங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ஈஸியான வேலை. உங்கள் பேக்கை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக அந்த தேங்காய் எண்ணெய் லைட்டாக போடும்போது ஜிப் வந்து ஈஸியாக லாக் ஆகும்.